வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, நாங்க ஃபர்ஸ்ட் ஒரு ஜோலோ சிப்ஸ் வீடியோ பண்ணும்போது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க 2x ஸ்பைசி நூடுல்ஸ் பண்ணுங்க 3x ஸ்பைசி நூடுல்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோ தான் வந்துச்சு. சரி பரவாயில்ல. ஸோ அந்த வீடியோ தான் பண்ண போறோம். நம்ம இப்போ இதை எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்துடலாம். நான் என்ன பண்ண போறேன்னா, கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறேன். கொஞ்சம் இவ்வளோ தண்ணி போதும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகி கொதிக்கிட்டோம், அது வரைக்கும் விடலாம். இப்போது நம்ம இதை தான் செய்ய போகிறோம். பார்த்தீங்களா எப்படி இருக்குது? 2x ஸ்பைசி நூடுல். என்னென்னமோ போட்டிருக்கான், ஹாட் சிக்கன் ஃப்ளேவர் எல்லாம் போட்டிருக்காங்க. ஓப்பன் பண்ணலாம், உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இது உள்ள பார்த்தீங்கன்னா இப்படி நார்மல் நூடுல்ஸ் தான் இருக்குது. நம்ம மேகி மசாலா மாதிரி இவங்க ஒரு சாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. தண்ணியாக இருக்குது. ஒன்றும் இல்லை, 2 இருக்குப்பா. இந்த ஏதோ ஒன்று இருக்குது. இது என்ன போட்டிருக்கு? இதில் என்ன ஹிந்தியில் தான் போட்டிருக்கு. இது என்னன்னே தெரில. தெரியுதா? ஏதோ என்னன்னே தெரில. இது அவ்வளோதான், அது 2 தான் இருக்குது. ஸோ இதை நம்ம தண்ணி கொதித்த பிறகு அதில் போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த நூடுல்ஸ் பாக்கெட் அதில் போட்டோம். உடச்சி போடுவா. ஆனால் இதுவே கொஞ்சம் தடி நூடுல்ஸாக இருக்குப்பா. இது இப்போ வேகட்டும். நூடுல்ஸ் வெந்த உடனே மசாலா போட்டு கலக்கணும் அப்படின்னு போட்டிருந்தது. நம்ம ஃபஸ்ட்டு நூடுல்ஸை வேக விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்துடுச்சு. ஸோ இப்போ இந்த பேக்கெட்டை நான் தெரியுதா பேக்கெட்டு, இந்த பேக்கெட்டை நான் இதை கட் பண்ணி போட போகிறேன். ஊற்றும்போதே என்னடா இந்த கலரில் இருக்கு. பேக்கெட்டை இதில் ஊற்றிட்டேன். அடுத்து இந்த சீட்ஸ் கொடுத்தாங்க, அந்த சீட்ஸையும் போட்டுறேன். ஏதோ ஒயிட்டாக இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்போ இதை ஒரு 10 செகண்ட்ஸ் விட்டால் ரெடி ஆகிடும். ஸோ இதை நான் ரெடி பண்ணிவிட்டு பிளேட்டில் போட்டு உங்களை சேலஞ்சில் மீட்டிங்களா இருக்கும் போதே கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ 2 பேருமே ஆமாம். ஸோ அந்த மாதிரி நாங்கள் இன்னும் நிறைய வீடியோஸ் பண்ணோம். எந்தெந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ணோன்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, 2 பேர் பிளேட்லையுமே ஈக்குவல் அமௌண்ட் இருக்குது. ஸோ சாப்பிட போகிறோம். யார் ஃபஸ்ட்டு தண்ணி குடிக்காமல் சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வின்னு. ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? சாப்பிட்டு தண்ணி குடிக்காம ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோன்னா யார் ரொம்ப நேரம் தண்ணி குடிக்காமல் தாக்கு குடிக்கிறாங்க அவங்க வின்னு. அப்படி இல்லை, சாப்பிடவே முடியல, தண்ணி குடிச்சிட்டாங்கன்னா அவுட்டு. மற்ற தண்ணியை தொட்டாங்கன்னா அவுட்டுங்க. அதுதான் கான்செப்ட். ஓகேவா? ஓகே, போலாமா? சாப்பிடலாமா? ஓகே. சாப்பிட்டா 10 வாய் சாப்பிடுவோம். Mana? நான் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்ருக்கேன். இப்போ யார் தண்ணி குடிக்காமல் இருக்காங்களோ அவங்க தான் வின்னு. செம்ம காரம்.
ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காங்க அவுட். அவனை முடிச்சுட்டான். கண்ணெல்லாம் கலக்குதுப்பா. எவ்வளோ நேரம் இந்த மாதிரி இருக்கணும்? யார் தண்ணி ஃபர்ஸ்ட் குடிக்கிறாங்களோ அவுட். உனக்கு தெரியுதா வேர்க்குது. ஆமா ரொம்ப எவ்வளோ சிப்ஸ் பண்ணி தொண்டெல்லாம் எரியல, நாக்கு மட்டும் எரியுது. இந்த உதடு தான் ரொம்ப எரியுது. இந்த நாக்கு உள்ள இங்க வரைக்கும் எரியுது. அந்த வேர்த்து போகுது தெரியுதா உங்களுக்கு? என் மூஞ்சே கொஞ்சம் அப்படியே இருக்கு. தண்ணி குடி தண்ணி குடி பரவாயில்ல பரவாயில்ல தண்ணி குடி பரவாயில்ல தண்ணி குடி பேச்சரிக்காதீங்க போக முடியல. பரவாயில்ல குடி. மூக்குக்குள்ள இருந்து தண்ணி உழுவு போகுது எனக்கு. அப்படி இருக்குது. சார் மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் தண்ணியோட கலந்த மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக நாங்கள் நல்லா காரம் சாப்பிடுவோம், அதனால தான் இவ்வளோ நேரம் தாக்கு பிடிப்போம். இல்லைன்னா வேற யாரும் வந்து சாப்பிட்டுருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து குடிச்சிருப்பாங்க. ஏன்னா நாங்கள் ரொம்ப அதிகமாக காரம் சாப்பிடுவோம். என்ன செய்யலையா 2 ஸ்பூனுக்கே எல்லாரும் நிறைய பேர் தண்ணி குடிச்சிருப்பாங்க எல்லாத்தையும். லாஸ்ட் வாட்டி நடந்ததான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த வாட்டியும் எட்ரா இந்த பச்சை மிளகாவை. ஆமா இவ்வளோ நேரம் ஆச்சு. இதுக்கப்புறம் எப்படிங்க? ஏன்னா எனக்கு தெரிஞ்சிச்சு நான் இதுக்கப்புறம் தாங்கிடுவேன்னு சொல்லிட்டேன். எனக்கு ஓரளவுக்கு அந்த காரம்லாம் கொஞ்சம் எரியுது, ஆனாலும் பரவாயில்ல. இந்த பச்சை மிளகா சீட்ஸ்லாம் வர போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கு. என்ன சந்திரு போவோமா பச்சை மிளகாக்கு? போவோமா போவோமா? ஐயோ போலாம். சரி ஓகே பச்சை மிளகாய் எடுப்போம். வரேன். பாத்தீங்கன்னா பச்சை மிளகாய் எடுக்கிறதுக்கு ரிஷி போயிருக்கான். ஆளாக்கு அந்தந்த பச்சை மிளகாய் சாப்பிடணும். கொஞ்சம் அப்படியே தண்ணி மட்டும் வருது. மற்றபடி ஜோலோ சிப்ஸ் மாதிரிலாம் இல்லை. இங்க இருந்து இது வரைக்கும் எரியுது அந்த மாதிரிலாம் இல்லை. இது வந்து ஃபுல்லா இந்த வாயை உதடு தான் ரொம்ப எரியுது. பண்ணா எரியுது, இங்க எல்லாம் எரியுது. இந்த மாதிரி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் தான் எரியுது. சாப்பிடும்போது கடற்கடன்னு சாப்பிட்டா தெரியல. ஆனா நல்லா காரம் சாப்பிட்றவங்க வந்து சாப்பிட்டுருவாங்க இதை 2x. ஓகேங்களா? ஏன்னா இது 2x ஸ்பைசி நூடுல்ஸ் தான். எனக்குலாம் வந்து ஓகே மேனேஜ் பண்ணிக்கலாம். அவுட்டு. பச்சை மிளகாய் இல்ல இல்ல இல்ல. ஏ நம்ம தான் ஜெயிச்சிருக்கோம். போதுண்டா போதும் இருக்கு. அவன் வந்து தண்ணி எடுத்து குடிச்சதுனால இந்த சேலஞ்ச்ல நான் தான் வின்னர். ஸோ இந்த வீடியோ வந்து முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து எப்படி வேணும், என்ன போடலாம் அப்படின்றத வந்து நீங்களே வந்து சஜஸ்ட் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஏதாச்சும் வந்து வீடியோஸ் பண்ணலாம், உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறோம். மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கரெக்ட். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனையும் அழுத்துருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். ஸோ பை பாய்.